நமஸ்காரம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இது நியூமராலஜி சம்பந்தமான ப்ரோக்ராம். கூடவே என்னன்னா ஜெமாலஜி சம்பந்தமானதை நம்ம பேசுறோம். இப்ப நிறைய வீட்டுல வந்து எனக்கு என்ன ஒரு பாதுகாப்பிற்காக ஒரு பைரவர் இருக்கப்பட வேண்டும் என்று ஒரு நாயை வளர்த்துகிறார்கள். அந்த நாயை வளர்க்கும் பொழுது சில நேரத்தில் எனக்கு என்ன உரிமையாளர் தெரியாமல் கூட அவரை கடிப்பதற்கு வாய்ப்புகள் வந்துருது. அல்லது என்னன்னா பக்கத்து வீட்டுக்கார போய் கடிச்சிருது, இல்ல ஏதோ ஒண்ணு கடிச்சிருது, நம்ம உட்காந்து தூங்கிட்டு இருப்போம், லவுக்குன்னு காலை பிடிச்சி கடிச்சிட்டு ஓடியே போயிருது. நாமளும் குச்சி எடுத்து பெல்ட் எடுத்து துரத்துறோம், கைக்கு சீக்கிறது இல்ல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாய் நம்மளை பார்த்தா கடிக்கூடாது, அப்படியே கம்முன்னு உட்காந்துக்கணும், குவ்வுன்னு உட்காந்துக்கணும். எப்படி உட்காந்துக்கணும்? குவ்வுன்னு உட்காந்துக்கணும். அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்லோகன் இருக்கு. அந்த ஸ்லோகனை 3 முறை சொல்லிவிட்டால் கண்டிப்பாக கடிக்கக்கூடிய நாய் கூட கடிக்காமல் கம்முன்னு அப்படி நின்னுக்கும். இது எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் அபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா மேல வந்து இந்த பொமேரிய நாய்க்குட்டி அந்த வெள்ளையா மொசம் இருக்கும் பாருங்க, மூஞ்சி இவ்வளவு இருக்கும், முடி இவ்வளவு இருக்கும். அந்த பொமேரிய நாய்க்குட்டி என்ன பண்ணும், நம்ம நடந்து போயிருக்கோம், லவுக்குன்னு கீழே காலை பிடிச்சி கடிச்சு ஓடி போயிடும். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. எங்க குழந்தைய வந்து நாய் கடிச்சிருச்சுங்க, தொடையில பிடிச்சி கடிச்சிருச்சு, எத்தனை ஊசிங்க, தொப்புல சுத்தி எவ்வளவு ஊசி போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்லோகன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெயில்ல கேட்டிருக்க காரணத்திற்காக இதை நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஸ்லோகன் எழுதிக்கோங்க. இந்த ஸ்லோகன் எழுதுவதற்கு முன்பாக என்னன்னா, நீங்க செல்ல வந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செல்லுல இந்த ஸ்லோகனை ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா, அவ்வுட்டு கட்டி அறையிட்டு தான் பூட்டி மவ்வுட்டு கட்சவை அதை குகையிட்டு இவ்வாய் அடக்கி யானிவாய் திறக்கவாம் வாவுட்டு கட்டி சிவா. இன்னொரு முறை சொல்றேன். அவ்வுட்டு கட்டி அறையிட்டு தால் பூட்டி மவ்வுட்டு கச்சவை அதை குகையிட்டு இவ்வாய் அடக்கி இனிவாய் திறக்கவாம் வாவுட்டு கட்டி சிவா அப்படின்னு சொல்லிட்டு 3 times you have to chant. அத சொல்லிட்டு அந்த நாய் அப்படி பாத்தீங்க அப்படின்னா ஊங்கிறது அப்படி வாய்க்குள்ளே ஊங்கும். நன்றி, வணக்கம்.